ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிகேஎஸ் தமிழ் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முளைக்கட்டின பாசிப்பயிறு வடை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் பாசிப்பயிறு இங்கே அரை கப்புன்னு நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வைக்க போகிறேன். இனிமேல் தான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. கழுவி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் அந்த கப்புக்கு அரை கப்பு நான் எடுத்திருக்கேன். நான் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் ஈவினிங் ஊற வச்சுருக்கேன். ஒரு 4 o'clock ஊற வச்சுருக்கேன். நான் ஊற வச்சுட்டு அன்றைக்கி நைட்டே ஒரு 9 o'clock போல் தண்ணியை நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு ஹாட் பேக்கில், எல்லார் வீட்லேயும் ஹாட் பேக் இருக்கும். ஹாட் பேக்கில் நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அந்த பாசிப்பயிரை அதில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு நாள் நைட்டு இருக்கணும். காலையில் பார்த்தோம்னா நல்லா முளை கட்டியிருக்கும். இது ஈஸியான வழிங்க, ரொம்ப ஈஸியான வழி. இதில் வேகமாகவே முளை கட்டிடும். ஒரு நாள் நைட்டு மட்டும் நம்ம ஹாட் பேக்கில் இருந்து மறுநாள் காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா முளை கட்டியிருக்கும். இதில் முளைக்கட்டின பாசிப்பயிரில் சத்துக்கள், அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இதில் இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பாருங்கள். வெங்காயம், பச்சை மிளகாய், 1 இன்ச்சு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, 1 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கடலை மாவு. இந்த முளைக்கட்டின பாசிப்பயிரை ஜாரில் நல்லா கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. சும்மா பல்ஸில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொரன்னு இருக்கணும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, நறுக்கி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 1 இன்ச்சு இஞ்சி சின்னதாக நறுக்குனது, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்கவே கூடாது இதில். ஏன்னா அந்த வெங்காயத்தில் இருந்தும் பயிர்லேருந்தும் வர தண்ணியே போதுமோ நம்மளுக்கு. நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக எடுத்து வச்சுக்கோங்க. உருண்டையாக போட்டோம்னா எண்ணெய் காஞ்ச பிறகு தட்டி போட்டோம்னா ஈஸியாக இருக்கும் வேலை. நான் எப்போயுமே வடை போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி உருண்டையாக போட்டு வச்சுருவேன். நான் பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறதுனால நான் 2 தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கடல மாவு எதுக்கு சேர்த்துருக்கோம்னா உதிராமல் இருக்கிறதுக்கு, அதுக்கு கடல மாவு சேர்த்துருக்கேன். நான் இந்த பாசிப்பயிரில் முளைக்கட்டின பாசிப்பயிரில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குதுங்க. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் பி, சி, கே இதெல்லாம் நிறைய புரோட்டீன் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குதுங்க. இந்த டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே உருண்டை செஞ்சு வச்சுருக்கதை கையில் அப்படி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹைலையும் வைக்கக்கூடாது, ஸ்லோவிலையும் வைக்கக்கூடாது. வேணும்னா வாழை இலையில் போட்டு கூட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுவையான மொறு பாசிப்பயிறு வடை ரெடி.